வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது இந்த மாமியார் சமையலில் ஆட்டு ரத்தம் பொரியல். இப்போ அதுக்கு தேவையான பொருள் ஆட்டு ரத்தம், கருவேப்பிள்ளை, சீரகம், மல்லி. இது சீரகமும் மிளகும் நுணுக்கி வச்சுருக்கேன். இது மஞ்சள் பொடி. இது சின்ன வெங்காயம், உப்பு. இது தேங்காயை துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய். இப்போ இந்த மாமியார் சமைக்க பார்க்கலாமா? இப்போ நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். இதில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி சூடானோடனே இந்த ரத்தம் இருக்குது பாருங்கள், ஆட்டு ரத்தம். இதை அந்த தண்ணியில் போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். வேக வச்சா ரத்தம் கட்டி ஆயிரும். இப்போ இப்படியே போட்டு நம்ம கிண்டுனா அது நல்லா இருக்காது, அது சீக்கிரமும் கட்டி ஆகாது. அது வேக வச்சு தான் நம்ம ரத்த பொரியல் செய்யணும். இப்போ இந்த தண்ணி சூடாகுது. இந்த ரத்தத்தை சார் ரத்தத்தை போடுறேன். அதில் அவ்வளோதான். அது நல்லா கொஞ்சம் வேகட்டும். அந்த வேக வேக அந்த ரத்தம் நல்லா கட்டியாக இரும்பு மாதிரி நல்லா ஆயிரும். அப்போ நம்ம உதுத்து விடுறதுக்கு நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ அப்படியே போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னாக்கா அது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் அந்த கெட்ட தண்ணி பூரா வந்துக்கிட்டே இருக்கும். ரத்தத்தை வாங்கிட்டு அப்படியே பொரிக்கிறதுல அது ருசி இருக்காது, அது நல்லாவும் இருக்காது. நம்ம முறையாக செய்யணும். எந்த ஒரு பொருள் இருந்தாலும் முறையாக செய்யணும். அந்த ரத்தத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருளை அத்தனை பொருளையும் அதில் போட்டு செஞ்சால் தான் அது சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்துக்கிட்டு இருக்கு பார்த்திங்களா, கட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ அது வேகக்குள்ளேயே இப்படி நம்ம உடச்சி விட்டுட்டணும். இப்போ ரத்தம் நம்ம கடையிலேருந்து வாங்கினோன்னே அது தண்ணியாக இருக்கும். அது போக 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 அது கட்டி ஆயிரும். அது ஒன்றுமே அது போடவே வேண்டியதில்லை. ரத்தம் அந்த ஆட்டுலேருந்து ரத்தம் வெளியில் வந்தோடனே அது கட்டி ஆயிரும். இப்போ அது வேக வேக நிறமும் மாறிடும். பார்த்திங்களா, கல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ரத்தம் மாதிரி இல்லைல்ல, இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது நம்ம உதுத்து விடுறதுக்கு நல்லா பொழுன்னு இருக்கும். அப்போ இது வேகக்குள்ளேயே இப்படி நம்ம உடச்சி விட்டுக்கணும். அப்படியே உடைக்காமல் வேக வச்சோன்னு வச்சுங்களேன், அதை வெளியில் எடுத்து நம்ம உதுத்து விடக்குள்ள வெறும் ரத்தமாக இருக்கும். இதை உடைக்கவும் உள்ளேருந்து ரத்தமாக வருது பாருங்கள். இப்போ ரத்தம் மட்டும்தான் அப்படியே கட்டியாக நிற்கும். இந்த தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள், அந்த தண்ணி மட்டும் தனியாக நிற்கும். அந்த ரத்தத்தோட தண்ணி சேராது. இப்படியெல்லாம் மாமியார் விதவிதமாக சாப்பிட்டனால தான் இன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டு நான் தெம்பாக இருக்கிறனால தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதை நீங்களும் அதை எங்கிட்ட இருந்து பழகிட்டு நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும். ரத்த சோவைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. இப்போ ரத்தம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ரத்தத்தை எடுத்து இதில் வச்சு உதுத்து விட்றேன். இதுதான் ஆட்டு ரத்தம். ஆறட்டும். இதில் பொரிக்கக்குள்ளே தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலேயே தான் அது வேகணும். அதனால் சட்டி காய வைக்கிறோம். அடுப்பை பற்ற வைக்கிறேன். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் நிறையவே ஊற்றணும். காரம் நமக்கு தக்கனை போட்டுக்கலாம். இப்போ 2 ஆட்டு ரத்தம்னாக்கா ஒரு 4 மிளகா போட்டால் போதும். மிளகு சீரகம் கொஞ்சம் அளவாக போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி. அந்த சீரகம் தான் போடணும். ஜீரகம் போட்டு தான் அதுக்கு தாளிக்கணும். சீரகம் போட்டுக்குவோம்.
பொரிஞ்சிருச்சு நல்லா ஜீரகம். இப்போ நான் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் நிறைய போடணும். இப்போ வந்து மிளகா ஒரு 3 மிளகா வெட்டி வச்சுருக்கேன். இது போதும் அதுக்கு. ஏன்னா காரமாக போட்டால் பிள்ளைய சாப்பிடாதுங்க, அதனால் காரம் கம்மியாக போட்டால் போதும். இதை போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் போடும். இப்போ வந்து இதை நல்லா இப்படி உடச்சி விடணும். நல்லா உடச்சி விட்டுட்டோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்படி தான் உடச்சி விடணும்ப்பா. இப்படி உடச்சி விட்டு தான் நம்ம அதை வதக்கணும். பொரிஞ்சிருச்சு. வந்து அதில் போட்டுடலாம். அப்படியே உடச்சி கொஞ்சம் பெருசாக இருந்தால் இது மாதிரி உடச்சி விட்றணும். ரத்த பொரியல் சாப்பிட்டா எவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த ரத்த சோவையெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியாது. நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரத்தம் வாங்கிட்டு வந்து பொரித்து பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுப்போம். பிள்ளையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இதில் வந்து எலும்பாக இருக்குது, ஒன்றும் கிடையாது, கழிவில்லாத பொருள். இப்போ வந்து இந்த எண்ணெயிலேயே அதை வந்து வதக்கணும். வதங்க சுருங்கி போயிடும். அப்படியே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க வேண்டியது. உப்பு போட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கணும். அதுதான் மஞ்சள் பொடி. நம்ம கீரை பொரியல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இல்லை, இதுதான் பொரிக்கணும். பொரிச்சிட்டு இப்போ வந்து என்ன பண்ணணும், இப்போ வந்து இது மிளகு சீரகம். இவ்வளோ மிளகு போட்டால் போதும், இவ்வளோ சீரகம், அவ்வளோதான். கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம். ஏன்னா பச்சை மிளகா ஒரு 3 மிளகா போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் மிளகு சீரகம் போட்டாக்கா ஒரு மாதிரி கமகமன்னு வாசமாக இருக்கும். அது நம்ம கிண்டி விடக்குள்ளைய வாசமாக வரும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுங்க, அடி பிடிக்காமல். அந்த எண்ணெய் ஊற்றிருக்குமில்ல, எண்ணெய் நிறைய ஊற்றினா நல்லது தான். இப்போ இந்த எண்ணெயிலே வேகட்டும், கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஆட்டு ரத்தம் பொரியல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு 4 வரி பாடுறேன். வட்ட பாறையில் வரகரிசி தீட்டையில், வட்ட பாறையில் வரகரிசி தீட்டையில், கையை பிடிக்காதீங்க கருவளையல் சேதமாகும், கையை பிடிக்காதீங்க கருவளையல் சேதமாகும். தன்னே நானே ஒடுதானே நானே. பார்ப்போமா? ஓகே, ரத்த பொரியல் ரெடி. இப்போ வந்து தேங்காயை போட போகிறேன். இப்போ வந்து தேங்காய் சாப்பிட்டு பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ரத்த பொரியல் சூப்பர், பார்த்தீங்களா? கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆஹா,
சூப்பர். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது ஆட்டு ரத்தம் பொரியல் எப்படின்னு இந்த மாமியார் உங்களுக்கு விவரமாக நல்லா பக்குவமாக செஞ்சு காமிச்சேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சமையலில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.